இதோ நான் அற்புதமும் ஆச்சரியமான பிரகாரமான இந்த ஜனங்களுக்குள்ளே ஒரு அதிசயத்தை செய்வேன் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். மரண இருளின் தேசத்தில் குடியிருக்கிறவர்களின் மேல் வெளிச்சம் பிரகாசித்தது என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. இன்னும் கொஞ்ச காலத்தில் அல்லவோ லீபோன் செழிப்பான வயல்வெளியாக மாறும், செழிப்பான வயல்வெளி காடாக எண்ணப்படும் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. கர்த்தர் தமது ஜனத்தின் முறிவை கட்டி அதன் அடிகாயத்தை குணமாக்குவார் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. யாக்கோப்பு என்னும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. இதோ போரடிக்கிறதுக்கு நான் உன்னை புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள இயந்திரமாக்குகிறேன் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. நீ என் தாசன், நான் உன்னை தெரிந்து கொண்டேன், நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம், இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பாள்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் நான் உனக்கு கொடுப்பேன் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. நீ வலது புறத்திலும் இடது புறத்திலும் இடம் கொண்டு பெருகுவாய் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாது என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. உன் பிள்ளைகள் எல்லோரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாயிருக்கும் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமும் உன் தேவனே உனக்கு மகிமையுமாய் இருப்பார் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையான பலன் வரும், இலச்சிக்கு பதிலாக தங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியும் ஆவான் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. அவர் இரட்சிப்பின் வஸ்திரங்களை எனக்கு உடுத்தி நீதியின் சால்வையை எனக்கு தரித்தார் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. நீ கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமும் உன் தேவனுடைய கரத்தில் ராஜமுடியுமாய் இருப்பாய் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. மணவாளன் மணவாட்டியின் மேல் மகிழ்ச்சியாயிருப்பது போல உன் தேவன் உன்மேல் மகிழ்ச்சியாயிருப்பார் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல் நான் உங்களை தேற்றுவேன், நீங்கள் எருசலேமிலே தேற்றப்படுவீர்கள் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே.
சிறுமைப்பட்டு ஆவியில் நொறுங்குண்டு என் வசனத்துக்கு நடுங்குகிறவனையே நோக்கி பார்ப்பேன் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடி என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. நான் சிருஷ்டிக்கிறதினாலே நீங்கள் என்றென்றைக்கும் மகிழ்ந்து களி கூர்ந்திருங்கள். இதோ எருசலேமை களி கூறுதலாகவும் அதன் ஜனத்தை மகிழ்ச்சியாகவும் சிருஷ்டிக்கிறேன் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. உன் சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும். கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே.